கிராக்கர்ஸ் ரிவ்யூ தமிழ் நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிடுங்க. நம்ம சேனலுடைய வீடியோஸ் உடனுக்குடன் இமெயிலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு புது கிராக்கர் பிராண்ட் பற்றி தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிறைய வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிராண்ட் கிராக்கர்ஸை நீங்கள் ஏற்கனவே பை பண்ணியிருக்கீங்க, பஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இவங்களுடைய குவாலிட்டி ப்ளஸ் ப்ரைஸ் எப்படி இருக்குன்றதை மறக்காம வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் மற்ற நண்பர்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, நம்ம பார்க்க போகிற அந்த பிராண்டுடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ருத்ரா ஃபயர் ஒர்க்ஸ். ஸோ லோகோ வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ருத்ரா ஃபயர் ஒர்க்ஸுடைய அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து அவங்களுடைய ப்ராடக்ட், கம்பெனி டீட்டெயில், அட்ரஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்ககிட்ட மல்டி ஷாட், சிங்கிள் கிராக்கர்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. மல்டி ஷாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 ஷாட்லேருந்து 240 ஷாட் வரைக்கும் இருக்குது. ஷாப் அட்ரஸ், காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய லாஸ்ட் இயர் கேட்லாக் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரே நிமிஷம் லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவங்களுடைய லோகோ வாலாஸ் 10,000 வாலாஸ் வரைக்கும் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ என்ன பிராண்டில் பண்ணுறாங்க, என்ன நேமில், ஃபேக்ட்ரி நேம் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் ஃபயர் ஒர்க்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 10,000 வாலா. ஸோ நியூ பிராண்ட் வாலா வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னா ருத்ரா பிராண்டையும் வந்து ட்ரை பண்ணலாம். குவாலிட்டி எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல, நான் டெஸ்ட் பண்ணதில்லை. நீங்கள் டெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ஷாட் 16, 25, 30, 30, 60 ஷாட்டு, 2 inch பைப்பு. ஸோ நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் வேற ஒரு கிராக்கர் பிராண்டோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.